A very happy day. Welcome back to Tarot Vibes. என் பேர் பூஜா ஜெயின். நீங்கள் பார்க்க வீடியோ சேனல் பேர் Tarot Vibes. ஸோ இன்னைக்கு நாங்கள் டிசம்பர் மாதம் ராசி பிரகாரம் ரீடிங் எடுத்துன்னு வந்திருக்கோம். ஸோ உங்கள் மனசில் ஏதாச்சும் கேள்வி இருந்தால் நீங்கள் யோசனை பண்ணிட்டு இந்த வீடியோவை பார்க்கலாம். இல்லை கேள்வி இல்லைன்னா அப்படி கூட பார்க்கலாம். இந்த மாதம் உங்களது எப்படி போகும்ன்ட்டு ராசி பிரகாரம் கார்டு ரீட் பண்ணுவேன். ஸோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு மேஷ் ராசி அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கார்டு. ஸோ மேஷ் ராசி அவங்களுக்கு இந்த மாதத்துல எல்லாமே விட்டுட்டு போகலாம், எங்கேயாச்சும் போகலான்ட்டு ரொம்ப டிப்ரெஸ் சேடாக இருப்பீங்க. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் உங்கள் பற்றி யோசனை பண்ணுங்கள், கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணுங்கள், ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில். இல்லை உங்களுக்கு கடவுள் பற்றி யோசனை பண்ணணும், இல்லை கோவில் போகணும், அந்த மாதிரி ஏதாச்சும் ஸ்பிரிச்சுவாலிட்டி இல்லை ஸ்பிரிச்சுவல் ஒர்க் பண்ணுங்கள். உங்களுக்கு மனசுக்கு நல்லா தோணும். லுக் அட் த பிகர் பிக்சர். ஸோ இப்போ இன்னைக்கு நாளைக்கு யோசனை பண்ணாமல் லைஃப் ஹெட் ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அதை பற்றி யோசனை பண்ணிவிட்டு ஏதாச்சும் டெசிஷன் எடுங்க. இன்னைக்கு நாளைக்கு இல்லை இந்த மாதம் ரைட் நவ் ஷார்ட் டெசிஷன்ஸ் எடுக்காதீங்க. லாங் டேர்ம் அந்த டெசிஷன் எப்படி ஆகும்ன்ட்டு யோசனை பண்ணிவிட்டு டெசிஷன் எடுங்க. ஸோ அது மேஷ் ராசி உங்களுக்கு. நெக்ஸ்ட் ரிஷப ராசி அவங்களுக்கு இந்த மாதத்துல ப்ரெக்னென்சி இருக்கும். ஸோ இஃப் யூர் லேடி நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகலாம். இஃப் யூர் அ மேன் ரொம்ப நல்லதாக போகும், பிஸ்னஸ் வைஸ் ரொம்ப பிஸ்னஸ் ஃப்ளரிஷ் பண்ணும். இல்லை எப்படி யோசனை பண்ணிருக்கீங்களோ அதெல்லாம் அப்படியே நடக்கும். ஸோ இட்ஸ் அ வெரி ஹாப்பி அண்ட் ப்ராஸ்பரஸ் மந்த் வரும் உங்களுக்கு. வெரி க்ளோஸ் டு அச்சீவிங் யோர் கோல் இன் ஆன் கார்ட். ஸோ ஏதோ ஒரு கோல் செட் பண்ணியிருக்கீங்க, ஏதோ ஒரு இந்த மாதத்தில் ஃபினிஷ் ஆகணுன்ட்டு மனசில் வச்சுருக்கீங்க, அது அப்படியே ஃபினிஷ் ஆகும், நல்லது தான் ஆகும்ன்ட்டு இது ஒரு கார்டு ரிஷப ராசி அவங்களுக்கு. நெக்ஸ்ட் மிதுன் ராசி அவங்களுக்கு. ஸோ மிதுன ராசி அவங்களுக்கு ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்குங்க லைஃப்பில். ஒரு டென்ஷன் இல்லைன்னா டென்ஷன் இருக்குது, ஆனால் ஏஞ்சி அந்த வேலையை செய்யணுன்ட்டு மனசு பண்ண மாட்டீங்க. ஸோ அவ்வளோ ரிலாக்ஸ்டாக இருக்காமல் இருக்க வேலை இன்னைக்கு தான் இப்போது வேலை இப்போ தான் ஃபினிஷ் பண்ணிங்கன்னா நல்லதாகும். நாளைக்கு அப்படி போஸ்ட்போன் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த வேலை நல்லதாகாது. ஸோ ப்ளீஸ் அந்த வேலையை ஃபினிஷ் பண்ணிவிட்டு நீங்கள் முன்னே போவீங்கன்னா நல்லதாகும். ப்ளீஸ் டோன்ட் போஸ்ட்போன், டிலே இல்லை லேசி பண்ணாதீங்க உங்கள் வேலை செய்யறதுக்கு. ஷோ த வேர்ல்ட் த ரியல் யூ இஸ் அதர் கார்ட். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன சாதிக்கலான்ட்டு இந்த மாதத்தில் நீங்கள் எல்லாருக்கும் காமிக்கலாம். நீங்கள் பண்ணுற லேசினஸ்க்கு தான் வேறு ஒன்றும் வேலையில் நீங்கள் யோசனை பண்ணுறதெல்லாம் ஆக மாட்டேன்னு இருக்குது. ஸோ ப்ளீஸ் லேசியாக இருக்காமல் லேட் பேக்காக இருக்காமல் அந்த வேலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப நல்லா ரிட்டர்ன் வரும். ஸோ அது மிதுன ராசி அவங்களுக்கு. நெக்ஸ்ட் கர்க்க ராசி அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்க. ஸோ ஸ்ட்ரெஸ் விட்டுட்டு நீங்கள் வேறு ஏதாச்சும் பற்றி யோசனை பண்ணுங்கள். இல்லை அந்த இருக்க டாபிக் எதுவும் ஸ்ட்ரெஸ் தருது அந்த டாபிக் யோசனை பண்ணிவிட்டு யார் அதில் ஹெல்ப் பண்ணலாம் யோசனை பண்ணிங்கன்னா யாரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ரெடி கூட இருக்காங்க. ஆனால் நீங்கள் தான் சப்போர்ட் வேணும் இல்லை ஹெல்ப் வேணும்ன்ட்டு கேட்காம யோசனை பண்ணாமல் யாருக்கும் கேட்கல. ஸோ ப்ளீஸ் அந்த ஹெல்ப் கேட்டிங்கன்னா அந்த ஹெல்ப் உங்களுக்கு வரும். You are good enough in on cards. So இந்த கார்டு you are good enoughனா நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுதான் நீங்கள் ரொம்ப நல்லதாக இருக்கீங்க. நீங்கள் தான் செல்ஃப் டவுட் பண்ணின்னு இருக்கீங்க. ஸோ செல்ஃப் டவுட் பண்ணாமல் அந்த ஹெல்ப் எதுக்கு வேணும், யார்கிட்ட வந்து கேட்கலாம் யோசனை பண்ணிட்டு கேட்டிங்கன்னா அது ஒரு உங்களுக்கு அந்த பரிஸ்திதி சால்வ் ஆகும். ஸோ கர்க்க ராசி அந்த கார்டு. ஸோ நெக்ஸ்ட் கார்டு இது சிம்ம ராசி அவங்களுக்கு. ஸோ சிம்ம ராசி அவங்களுக்கு ரொம்ப அர்ஜென்சியில் டிசிஷன் எடுக்கிறீங்க, ரொம்ப அர்ஜென்ட்டாக இருக்கீங்க, எல்லாம் இப்போதான் முடிஞ்சிடலாம், இப்போதான் ஆகிடும் இல்லான்ட்டு அந்த அர்ஜென்சியில் மட்டும் டிசிஷன் எடுக்காமல் கொஞ்சம் பேஷன்ஸாக பீஸ்ஃபுல்லாக யோசனை பண்ணிட்டு டிசிஷன் எடுத்திங்கன்னா அந்த டிசிஷன் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல் ஆகும். ஸோ ஏதாச்சும் டிசிஷன் வந்துச்சு இப்போவே எடுக்கணுன்ட்டு அர்ஜென்ட் வேண்டாம், ஒரு நாள் டைம் கொடுங்க. இல்லை கொஞ்சம் நேரம் யோசிச்சுட்டு எஸ் அன்ட்டு தான் சொல்லணுன்ட்டு இருக்கீங்க. ஸோ எஸ் சொல்லுங்கள் பரவாயில்ல, ஆனால் கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு பொறுமையாக யோசனை பண்ணி எஸ் சொல்லுங்கள். டைம் டு கிவ் ரேதர் தென் டேக் இன் ஆன் கார்ட். ஸோ யாருக்காச்சும் இந்த மாதம் சேரிட்டி பண்ணுங்கள், கொடுங்க, உங்கள் கையிலேருந்து யாருக்காச்சும் கொடுங்க. ஸோ இத்தனை நாள் யார்கிட்டேருந்து உங்களுக்கு வந்துருக்கோம் மைட் பி இட்ஸ் டைம் நீங்கள் அவங்களுக்கு ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கணும்ன்ட்டு
இது ஒரு கார்டு. ஸோ ப்ளீஸ் சேரிட்டி பண்ணுங்க கொஞ்சம். ஸோ அது சிம்ம ராசி அவங்களுக்கு. நெக்ஸ்ட் கன்னியா ராசி அவங்களுக்கு. கன்னியா ராசி அவங்களுக்கு ஒரு புது இமோஷ்னல் ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் ஆகும் இந்த மாதத்தில். ஏதோ ஒரு புது ரிலேஷன்ஷிப் உங்கள் லைஃப்பில் வரும்ன்ட்டு இது ஒரு கார்டு. த எனர்ஜி இஸ் கெய்னிங் மூமெண்டம். ஸோ உங்களில் இருக்க பாசிட்டிவ் எனர்ஜி மூமெண்டம் வருது. இல்லை உங்கள் லைஃப்பில் என்னவோ நல்லா வரதுக்கு எனர்ஜி ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ ஹெல்ப் த எனர்ஜி ஃப்ளோ பாசிட்டிவ் வைக்கிறதுக்கு அந்த எனர்ஜியை ஃப்ளோ பாசிட்டிவாக இருக்கட்டும். பின்ன வர ரிலேஷன்ஷிப் கூட பாசிட்டிவாக போகட்டும்ன்ட்டு உங்களுக்கு அது ஒரு கார்டு வந்திருக்கு. ஸோ அது கன்னியா ராசி அவங்களுக்கு. நெக்ஸ்ட் துலா ராசி அவங்களுக்கு. துலா ராசி அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக போவோம் இந்த மாதம். ரொம்ப என்ன எல்லாம் யோசனை பண்ணிருக்கீங்களோ எல்லாம் அப்படியே போவோம். ஒரு ஹாப்பியாக இருக்க மாதம் இது. சேட்னஸ் இல்லை. ஸோ எது யோசனை பண்ணியிருக்கீங்களோ ரிலேஷன்ஷிப் வைஸ் பிஸ்னஸ் வைஸ் எல்லாம் நல்லதாக போவோம். ஸோ ஸ்டாப் வரிங் பிகாஸ் தேர் இஸ் ஹாப்பினஸ் அஹெட். ஸோ சேட் ஃபீலிங்ஸ் வந்தப்போ கூட ஒரு சைடு வச்சுட்டு இந்த ஹாப்பினஸ் இல்லை ஹாப்பி நியூஸ் வரதுக்கு வெயிட் பண்ணுங்கள். வாட் டூ யூ நீட் டு ரிலீஸ் இன்னொன் கார்டு. ஸோ ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு ரொம்ப வரி பண்ணிருக்கு. ஸோ அந்த விஷயம் என்னான்ட்டு யோசனை பண்ணிவிட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணாமல் அந்த விஷயம் மறந்துடுங்க. அந்த விஷயம் சால்வ் ஆயிடுச்சு இல்லை சால்வ் ஆகிடும். ஸோ அது ஒரு கார்டு. துலா ராசி அவங்களுக்கு. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி அவங்களுக்கு. ஸோ விருச்சிக ராசி அவங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் எப்படியெல்லாம் யோசனை பண்ணீங்களோ எப்படியெல்லாம் பிளான் பண்ணிருக்கீங்களோ எல்லாம் அப்படியே நடக்கும். ஒரு ட்ராவல் பிளான் கூட இருக்குது. மெடிடேஷன் அண்ட் கான்டெம்ப்ளேட். ஸோ இன்னொன்று கார்டு. ஸோ ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு டென்ஷன் கொடுத்துன்னு. ஸோ மெடிடேஷன் பண்ணுங்கள். அப்புறமா அந்த விஷயம் பற்றி யோசனை பண்ணுங்கள். எப்படி போகணும் எப்படி பண்ணணும் அப்படி உங்களுக்கு ஒரு ஆன்சர் வரும். அந்த விஷயம் அது ஏதோ டென்ஷன் ஆகிருக்க டாபிக்கு ஒரு பதில் வரும் உங்களுக்கு. ஸோ அது ஒரு விருச்சிக ராசி அவங்களுக்கு. நெக்ஸ்ட் தனு ராசி அவங்களுக்கு. தனு ராசி அவங்களுக்கு பிரேக்கப் வந்துன்னு இருக்குது. ஹார்ட் பிரேக் இருக்குது. ஸோ நீங்கள் சொல்லலாம் நாங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இல்லை. ஸோ பிஸ்னஸ் வைஸ் யாராச்சும் உங்களை சீட் பண்ணலாம் இல்லை லாஸ் ஆகும் உங்களுக்கு. ஸோ ஏதாச்சும் யார் மேலேயாச்சும் இந்த மாதம் நீங்கள் ட்ரஸ்ட் பண்ணிவிட்டு ஏதோ டெசிஷன் எடுக்கிறீங்கன்னா அந்த டெசிஷன் தப்பாக போகலாம். ஸோ 2 வாட்டி யோசனை பண்ணிவிட்டு ட்ரஸ்ட் பண்ணுங்கள். அப்படியே ட்ரஸ்ட் பண்ணால் சீட் ஆகும் உங்கள் கூடன்ட்டு இது ஒரு கார்டு. ஸோ எக்ஸெப்ட் பவர்ஃபுல் சேஞ்ச். ஸோ சேஞ்ச் வந்துன்னு இருக்குது. அந்த சேஞ்ச் எக்ஸெப்ட் பண்ணுங்கள். ஹோல் ஹார்ட்டட்லி ஹாப்பியாக அந்த சேஞ்சை எக்ஸெப்ட் பண்ணுங்கள். சடன் சேஞ்ச் இருக்கும். ஆனால் அந்த சேஞ்ச்லேருந்து உங்கள் லைஃப்பில் நல்லது தான் ஆகும்ன்ட்டு அது ஒரு கார்டு. ஸோ அது தனு ராசி அவங்களுக்கு. நெக்ஸ்ட் மக்கர ராசி அவங்களுக்கு. ஸோ மக்கர ராசி அவங்களுக்கு இந்த மாதத்தில் ரொம்ப நெகட்டிவிட்டி இருக்குது. ஸோ ஏதோ யோசனை பண்ணின்னு இருக்கீங்க. அந்த கேள்விக்கு பதில் நோன்ட்டு தான். இந்த மாதம் ஏதோ புது ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதம் வேண்டாம். இந்த மாதம் ஸ்டாப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் மாதம் பண்ணுங்கள். பின்ன ரிலேஷன்ஷிப் வைஸ் ஏதாச்சும் கேள்வி இருந்தால் இந்த ஒரு அஃபேர் கார்டு. ஸோ அஃபேர் கூட ஆகலாம். ஸோ டோன்ட் லெட் ப்ரைட் கெட் இன் யோர் வே இன்னொன்று கார்டு. ஸோ எதுக்கோ உங்களுக்கு அந்த அகங்காரம் வேண்டாம். ஏதோ மனசில் வச்சுட்டு நான் தான் எப்படின்ட்டு ஒரு ப்ரைடாக ஒரு ஆட்டிடியூட் இருக்கிறது வேண்டாம். ஸோ ஏதோ பண்ணிங்களே உங்களுக்கு நல்லதுதான் பண்ணிங்கன்ட்டு ஆட்டிடியூட் வராமல் அது அங்கேயே மறந்துடுங்க. ஸோ ப்ளீஸ் நெகட்டிவிட்டி நிறைய இருக்குது உங்கள் ஆராவில். ஸோ அந்த நெகட்டிவிட்டி கிளென்ஸ் பண்ணுங்கள். பாசிட்டிவ் ஆரா பண்ணுங்கள். ஒரு வாட்டி திருஷ்டி எடுத்துடுங்க. அது கூட நல்லது தான் ஆகும் உங்களுக்கு. ஸோ அது மக்கர ராசி அவங்களுக்கு. நெக்ஸ்ட் கும்ப ராசி அவங்களுக்கு. ஸோ கும்பராசி அவங்களுக்கு இந்த மாதம் எப்படி யோசனை பண்ணிருக்கீங்களோ அப்படி தான் போவோம். நீங்கள் தான் பாஸ் இந்த மாதத்துக்கு. ஸோ எப்படி நீங்கள் யோசனை பண்ணுறீங்களோ எப்படி உங்களுக்கு ஒரு டெடிகேஷன் இல்லை டெலிகேஷன் நீங்கள் வேறு அவங்கக்கிட்ட என்ன வேலை செய்ய வைக்கணும் அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லதாக வரும். ஸோ ஒர்க் வைஸ் ரொம்ப நல்ல கார்டு. ஃபேமிலி ரிலேஷன்ஷிப் வைஸ் கூட ரொம்ப நல்ல கார்டு. ஒரு ஆட்டிடியூட் இருக்குது உங்களில், ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட். அந்த ஆட்டிடியூட் இந்த மாதம் உங்களுக்கு ஹெல்ப் ஆகும். டைம் ஃபார் ஹீலிங் இன்னொன்று கார்டு. ஸோ ஏதோ ஒரு மனசில் விஷயம் இருக்குது, அதை யோசனை பண்ணிட்டு நீங்கள் ரொம்ப துக்கமாகிடுங்க. ஸோ அந்த விஷயம் இப்போ மறுக்க டைம் வந்துச்சு. ஸோ
ப்ளீஸ் மெடிடேட், ஹீல் யுவர் செல்ஃப். உங்களுக்கு நல்லா எது என்ன பண்ணால் உங்களுக்கு நல்லா தோணுமோ அந்த விஷயம் பண்ணுங்கள் இந்த வாட்டி. லைக் மெடிடேஷன், லிஸ்னிங் டு மியூசிக், வாக்கிங், அது ஏதோ ஒரு ஸ்மால் திங் டு சேஞ்ச் யுவர் மைண்ட் செட். ஸோ அது கும்ப ராசியவங்களுக்கு. இது மீன் ராசியவங்களுக்கு. ஸோ லாஸ்ட் கார்டு மீன் ராசியவங்களுக்கு. ஃபைனான்ஸாக மணி வைஸ் இந்த மாதம் ரொம்ப நல்லதாக போகும். ஸோ மணி டென்ஷன் இல்லை உங்களுக்கு. இந்த மாதத்தில் மணி வைஸ், இன்கம் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கும். டோன்ட் லெட் யுவர் பாஸ்ட் ஹோல்ட் யூ பேக் இன்னொன் கார்டு. ஸோ என்ன ஆச்சோ அதை முடிஞ்சிச்சு. ஸோ அதே யோசனை பண்ணிட்டு திருப்பி அப்படி தான் ஆயிடுச்சுன்னான்ட்டு டென்ஷனில் இருக்காமல் ஏதோ ஆச்சு அது முடிஞ்சிச்சுன்ட்டு யோசனை பண்ணிவிட்டு புதுசாக ஒரு ஃப்ரெஷ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ டிசம்பர் மந்த் இயர் எண்டிங். ஸோ ஹாப்பி ஃபெஸ்டிவ் சீசன். இந்த வருஷம் எப்படியோ போச்சு. ஸோ வந்துட்டு எப்படி போச்சுன்ட்டு ஒரு கஷ்டமாக போச்சுன்னா மறந்துடுங்க, சேடாக போச்சுன்னா மன்னிச்சிடுங்க. ஸோ வர மாதம் வர வருஷம் நல்லதாக போகட்டும், ஹாப்பியாக வரட்டும்ன்ட்டு நான் வேண்டிக்கிறேன். ஸோ ஹாப்பி டிசம்பர், ஹாப்பி ஃபெஸ்டிவ் சீசன். தேங்க்யூ இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு. ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். நான் பர்சனல் ரீடிங் கூட எடுக்கிறேன். காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், அதில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. ஹாவ் அ ஹாப்பி டே.